ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 நாளாக பேப்பர் போட் பார்த்தோம். நார்மல் போட், அதாவது நார்மலான கப்பல், நைஃப் போட், அதாவது கத்தி கப்பல். காலையில் கூட படகு பார்த்தோம், அதாவது 2 படகு ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு அந்த போட் பார்த்தோம். இப்போ வந்து 4 கப்பல், அதாவது 4 குழி இருக்க மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன்னு காலையில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பேப்பர் எடுத்துருக்கேன். நீங்கள் கலர் பேப்பர், நியூஸ் பேப்பர், இல்லை இந்த மாதிரி ஒயிட் பேப்பர், உங்களுக்கு எந்த பேப்பர் வேணுமோ அந்த பேப்பர் எடுத்துக்கலாம். நமக்கு ஸ்கொயர் தான் போர்ட் செய்கிறதுக்கு தேவைப்படும், ஸ்கொயர் பேப்பர் தான். அதனால் இந்த இது வந்து இப்படி முக்கோணமாக மடித்து எடுத்துக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இந்த எக்ஸஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வந்து இந்த மாதிரி மடித்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது போல் நல்லா மடித்து விட்டுக்கோங்க. நீங்கள் நைஃப் யூஸ் பண்ணி கூட இது கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா கையிலேயே கிழிச்சு எடுத்துகிற போகிறேன். நீங்கள் நைஃப் யூஸ் பண்ணி கூட நீங்கள் கிழிச்சிக்கலாம். நைஃப், சிசர் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸசைஸ் எடுத்துவோம். நமக்கு ஸ்கொயர் பேப்பர் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு ஸ்கொயர் கிடச்சிருச்சு இல்லைங்களா, அதை இப்படி ஒரு மார்க் போட்டுக்குவோம். நமக்கு இப்போ இன்ட்டு மார்க் கிடச்சிருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம இதை இப்படி மடிச்சுக்குவோம். இது போல் 4 மடித்து எடுத்துப்போம். எதுக்காக இப்படி மடித்து எடுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு மார்க்ஸ் தேவை. இப்போ வந்து இதை இந்த பக்கமாக இப்படி மடித்து விட்டுருவோம். இப்படி திருப்பி இதையும் இந்த பக்கமாக மடித்து விட்டுருவோம். இதை இப்போ ஓப்பன் செய்வோம். ஓப்பன் செஞ்சு அதையும் இந்த மாதிரி மடித்து விட்டுருவோம். எல்லா பக்கமும் 4 மடிச்சிட்டோமா. இப்போ வந்து இதை ஓப்பன் செஞ்சுக்குவோம். ஓப்பன் செஞ்சிட்டோமா. இப்போ வந்து இந்த ஓப்பன் செஞ்சது இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கமாக இப்படி மடிச்சுக்குவோம். இப்படி 2 மடித்து இன்னும் 2 மடிச்சுப்போம். மடிச்சாச்சுங்களா, அவ்வளோதாங்க. இது 4 முன்ன மாதிரியே இப்படி மடிச்சுப்போம். இதையும் விரித்து இது போல் மடிச்சுப்போம். ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு, அவ்வளோதாங்க. இப்போ ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு இந்த 4 இது தெரியுது இல்லைங்களா. இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. 1 2 3 4. நமக்கு 4 கப்பல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கப்பலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது உங்களுக்கு திங்ஸ் வேணும், திங்ஸ் போட்டு வைக்கணும் அப்படின்னாலும் ஷார்ப்னர், ரப்பர், அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். சின்ன சின்ன திங்ஸ் தான் போட முடியும். ஏன்னா ஏதாச்சும் தான் போட முடியும், பெருசாக போட முடியாதுங்க. நம்ம கப்பலாகவும் 4 கப்பலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். திங்ஸும் போட்டு வச்சுக்கலாம். திண்ணீர், குங்குமம், மஞ்சள், அந்த மாதிரி அதுவும் போட்டு வச்சுக்கலாம். ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விளையாட்டு சாமான், அப்போ நாங்கள் ஹோட்டல் விளையாட்டு விளையாடுவோம். சட்னி, சாம்பார், ரசம், மோர் அப்படி வச்சுட்டு சப்ளை பண்ணுறதுக்கோசரம் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு பேப்பர் சின்னதாக போட்டுக்குவோம், எடுத்து போடுற மாதிரி. அப்படியே நாங்கள் விளையாண்டுருக்கோம். நீங்கள் வந்து என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பென்சில் ஷார்ப்னர் போட்டு வச்சுக்கலாம். விளையாடுறதுக்கு ஹோட்டல் விளையாட்டு விளையாடினாலும் விளையாடலாம். இல்லை சாமி பத்தியாக தேநீர், குங்குமம் போட்டு வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். கப்பலாக விட்டு விளையாடினாலும் விளையாண்டுக்கலாம். இல்லை இன்னொரு விளையாட்டு நாங்கள் விளையாடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ, எப்படி இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுகிறதுக்கு யூஸ் பண்ணி ஹாஹா இப்படி பேசுகிறதுக்கும் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 1 2 3 போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுங்களா. இதில் வந்து உள்ள சம் கலர்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இப்படி காட்டிட்டு ரெட் கலர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேளுங்க. எந்த நம்பர்னு அவங்க ஏதாவது ஒரு நம்பர் சொன்னாங்கன்னா, இப்போ 2 சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை 4 சொல்கிறேன். 4ல் என்ன இருக்குது, சாரி 4ல் க்ரீன் தான் இருக்குது. ரெட் கலர் வந்து ரெட் கலர் 8ல் இருக்குது. இந்த மாதிரியும் நம்ம விளையாண்டுக்கலாம். யார்கிட்டயாச்சும் இப்படி கொண்டு போய் இப்படி காமிச்சிட்டு ஏதாவது ஒரு கலர் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இது வந்து
நான் இப்படி எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் எழுதி வச்சுருக்கேன். இந்தாட்டியும் 1 2 3 நம்பர் சுற்றி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் விளையாடலாம். 4 கப்பல் நிறையா விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி விளையாடுறோமோ அது நம்ம இஷ்டம், நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக விளையாட தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் விளையாண்டுக்கலாம். அதுபோல் நீங்கள் விளையாண்டுக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.